வணக்கம். இந்த ஃபேவரட் டயக்ராம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்துக்குள்ளே நுழையிற மேகம் திருவாரூர், அப்புறமா திருச்சி, தஞ்சை திருச்சி, அப்புறமா திண்டுக்கல், கோயம்புத்தூர், மேற்கு நோக்கி பயணிக்கிற ஒரு வழித்தடத்தை காட்டுதுன்னு புரியுதா? யாருக்கெல்லாம் சம்பவம் இருக்குங்கிறத பார்க்குறீங்க. யாருக்கெல்லாம் வறண்ட வானிலைங்கிறது ராஜபாளையம், வெம்பக்கோட்டை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, தென் மாவட்டங்கள் வறண்ட வானிலையாக இருக்குது 2-3 நாளைக்கு. இப்போ யாருக்கெல்லாம் சம்பவம் இருக்குன்னு திரும்ப பாருங்கள். சென்னை, நாகப்பட்டினத்தில் நுழையிற திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அப்புறமா திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பொருளூர், கள்ளிமந்தயம், கொடைக்கானல்.